ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாச்சம் இண்டஸ்ட்ரீஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஏர் கம்ப்ரஸர் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா கிரேட் வைஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம கம்பெனி பார்த்திங்கன்னா 2011 ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் 13 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். எங்கள்கிட்ட டைரக்ட் கஸ்டமர் இருக்காங்க, டீலர்ஸும் இருக்காங்க. டொமஸ்டிக் அக்ரிகல்ச்சர் ரெண்டுக்குமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஏர் கம்ப்ரஸர், டைரக்ட் ட்ரை ஏர் கம்ப்ரஸர், போர்வெல், பெட் மவுண்டன், ஏர் ரிசீவர்ஸ், வெஹிக்கல் வாஷர். ஹெச்பி வைஸ் பார்த்திங்கன்னா 1/2 ஹெச்பிலேருந்து 20 ஹெச்பி வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். டேங்க் வைஸ் பார்த்திங்கன்னா 35 லிட்டர்லேருந்து 1000 லிட்டர் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஹை குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஆஃப்டர் கூலர் பைப்போ, லோ குவாலிட்டி எம்எஸ் பைப்போ ரெண்டுமே பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா இங்கே மற்ற கம்பெனி விட இங்கே ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. குவாலிட்டி வைஸ் வந்து எங்களை அடிச்சிக்கவே முடியாது, அந்தளவுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் நாங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தாங்க எங்களால் நல்ல குவாலிட்டியாக கொடுக்க முடியுது. நீங்கள் தமிழ்நாடாக இருக்கலாம், அதர் ஸ்டேட்டாக இருக்கலாம், ஒரு கால் பண்ணால் போதுங்க, எங்கள் ப்ராடக்ட் உங்களை தேடி வரும். வாரண்ட்டி கொடுக்குறோங்க. அது மட்டும் இல்லைங்க, சர்வீஸ் கூட நாங்களே பண்ணித்தரோம். நீங்கள் வேறு எங்கேயாவது ஏர் கம்ப்ரஸர் வாங்கி ஏதாவது ப்ராப்ளமாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எங்கள்கிட்ட சர்வீஸ் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே இருக்காது. எங்கள் ஃபோன் நம்பரும் அட்ரஸும் ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் டேரெக்டாக கூட வந்து விசிட் பண்ணலாம். எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் நேராகவே பார்க்கலாம். உங்களுக்கு ப்ராடக்ட் நாலேஜ் இல்லைன்னா கூட ப்ராப்ளம் இல்லைங்க. உங்களை நாங்களே கைட் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு தருவோங்க. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு கூட இது தேவைப்படலாம். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.